मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलहं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो
தவ சுப்ரபாதம். ஏலாலமங்கனவமாலதி மல்லிகாத்யாஹ கந்தினி நித்யமமலானி லதாசுமானி அர்ச்சந்தி பல்லவகரைர்வினதா க்ருஹீத்வா ஸ்ரீச்சந்திரசேகரகுரோத்தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். துப்யம் ரசாலகதலீபனசாதிவ்ருக்ஷா கூஜந்த்விகங்கனிவகைர்மதுரம் ஸ்துவந்தஹ மாத்வீகசங்கமதுரம் ஃபலமுத்வஹந்தி. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். காவேரி வாரி கிருதமஞ்சன பூததேஹா வேதாதி மந்திர நிவகைர்முகரீகிருதாஷா விப்ராஸ்துவந்தி சததம் நதமஸ்தகாத்மாம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பக்தாஸ்ச தே விஹித கர்மசயா விசுத்தாஹ பக்த்யார்ஜிதாகில விசிஷ்ட ஃபலைகஹஸ்தாஹ த்வத்தர்ஷனமகரம் பரிலப்து காமாஹ. ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். ஸ்ரீச்சந்திரசேகரகுரோ தவ சுப்ரபாதம். பூத்யாசி தேன வபுஷா புவி சைவ தத்வம் சக்த்யார்பிதேன மனச வரசாக்த தத்வம். நாராயணேதி வததா வதனேன விஷ்ணோஹோ தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். தத்வம் த்வயா ப்ரகடிதம் தவ சுப்ரபாதம். ஸ்வாமின் பதாப்ஜ மதுபாயிவ பக்த லோகா சேவாம் விதாது மதுனா தவ ஜாகரூகா உத்திஷ்ட பங்கஜ பதானி நிதாய பூமௌ பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். பூர்வம் வதாமி வினதஸ்தவ சுப்ரபாதம். இத்யஷ்டகம் சுபகரம் கலி கல்மஷக்னம் பக்தேன கேனசிதகோ பரிஜல்பிதம் ச உத்தாய ஜல்பதினரோ வினத பிரபாதே சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சன்மங்கலானி லபதே பகுதாதி சீக்ரம். சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம்
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராதஸ்மராமி பவதீயம் காரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयं कारविन्दं मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेभ्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमटेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्तांबरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். எழுதி வாசித்தவர்கள், பேசினவர்கள் எல்லாரும் சொன்னது அவர்களுடைய உணர்ச்சி வசத்தினால சொல்லியிருக்கிறார்கள்.
எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனால் அதில் எதுலேயும் ஏதாவது நமக்கு ஒரு குறை தோணினா அதை அவளுக்கு எடுத்து காட்டணும். அதேமாதிரி சொல்லவள் எல்லாரும் ஒரு விஷயத்த கூட சேர்த்துட்டே வந்து ஒரு விஷயத்த மாத்தம் சேர்த்துட்டே வந்து சொல்லிருக்கா. இந்த நான் இத்தனை நாள் ஒரு வருஷத்துக்கு மேலாக நான் அநேக நாள் உபன்யாசங்கள்லாம் பண்ணியிருக்கேன். அந்த உபன்யாசங்களில் சொன்னபடி நாம் எல்லாரும் நடக்கணும். நாம் நடக்கிறது அந்த மாதிரி சொன்னபடி நடக்கிறது தான் அவர்களுக்கு நாம் செய்யும்படியான கைமாறு பிரத்யுபகாரம். இந்த ஒரு அபிப்பிராயம் எல்லாரும் பேஷண்ட்டு சொல்லலை, அவாவா தனித்தனியாக ஒவ்வொருவரும் அந்த ஒரு அபிப்பிராயத்தை ஒன்று சேர்த்து சொல்லிகிட்டு இருக்கா. அது ஒன்று மாத்திரம் சொல்லாமல் இருந்தால் எனக்கு இன்னும் திருப்தியாக இருக்கும். ஏன்னா என்னுடைய திருப்திக்காக தான் இவ்வளவும் எழுதி வச்சிருக்கா, இவ்வளவும் பேசியிருக்கா. அந்த ஒரு விஷயம் மாத்திரம் ஆனால் சொல்லிவிட்டேன். இனிமேல் சொல்லாமல் இருந்தால் திருப்தியாக இருக்குன்னு சொல்லி பிரச்சனை இல்லை. இனிமேல் அதை நினைக்காமல் இருந்தால் போகிறோம். இனிமேல் ஆக வேண்டிய காரியம் அதை நினைக்காமல் இருக்கணும். ஏன்னா இப்போ இத்தனை நாள் நான் உபன்யாசம் பண்ணி அந்த உபன்யாசப்படி இன்னும் நடக்க வேண்டியது பாக்கி இருக்கு. எல்லாரும் அந்த பாக்கி இருக்கிறத பூர்த்தி பண்ணிடணும் அப்படின்னு இனிமேல் நாமெல்லாம் அவன் சொன்ன உபதேசத்தில் ஏதாவது ஒரு அம்சத்தையாவது நாம் பூர்த்தி பண்ணிவிட்டா அதுதான் அவர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய பிரத்யுபகாரம்னு சொன்னேன். சொன்னத்தில் இன்னதோ எல்லோரும் செய்யலை, சிலது இத்தனை நாள் செய்யாது இனிமேல் செய்ய போகிறா அப்படின்னு அர்த்தம் பண்ணுறதாகும் அது. அதனால் நாம் சொல்கிறதெல்லாம் எல்லோரும் செய்து விடுறா செய்யணும்னு நினைக்கிறதே ஒரு கணக்கு பார்த்துட்டு ஒரு காரியம் செய்ய தெரியாதவன் அர்த்தம் இருக்கு. நாம் சொல்றதெல்லாம் எல்லாரும் செய்து போறான்னு நினைச்சோம்னா சாத்தியம் இல்லை. இல்லை எவ்வளவோ அநேக இடங்கள் இருக்கும் உலகத்துல. முதல்ல நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் முடியும் சில பேரால், சில காரியம் முடியும் சில காரியம் முடியாது. அந்த மாதிரி அநேக காரியங்கள் இருக்கு. அதனால எல்லாரையும் எல்லாருடைய வாழ்க்கைகளையும் அடியோடு மாற்றிடுவோம் நினைச்சுண்டு ஒரு ஒரு காரியத்துக்கு பிரவர்த்திச்சாலனா அதே அவளுக்கு சரியாக பட்ஜெட் போட தெரியல, சரியாக பிளான் போட தெரியலன்னு அர்த்தம். அதனால் நான் ஆனால் உலகத்தில் சில பேர்னால சில பேருடைய சிலருடைய உபதேசங்கள்னாலேயோ சிலருடைய நூல்கள்னாலேயோ உலகத்தில் இன்னும் சிலருடைய வாழ்க்கையானது வாழ்க்கை முறையே மாறுகிறது என்பது சில இடங்களில் பார்க்குறோம். அநேக மதஸ்தாபர்கள் பூர்வத்தில் இருந்திருக்க, அந்த மதஸ்தாபர்கள்னால அநேக மாறுதல்கள் ஒவ்வொரு காலங்களில் ஒரு புரட்சிகள் நடந்திருக்கு என்பது வாஸ்தவம்தான். ஆனால் என்ன அபிப்பிராயம், அதெல்லாம் அவர்களுடைய உபன்யாசத்தினால நடக்கலை. உபன்யாசத்தினால ஒன்றுமே நடக்காது அப்படின்னு அபிப்பிராயம் எனக்கு. பிரச்சாரத்தினாலேயோ உபன்யாசத்தினாலேயோ தற்காலத்தில் ஒரு சந்தோஷம் உற்சாகம் அது ஏற்படுமே தவிர ஸ்திரமான ஒரு மாறுபாடு என்பது உபன்யாசத்தில் நடக்காதுன்னு என் அபிப்பிராயம். இப்போ இதுவரைக்கும் சொன்னவள் எல்லாரும் இத்தனை நாள் நான் உபன்யாசம் கொடுத்துட்டோம், அந்த உபன்யாசத்தில் கொஞ்சமாவது நாம் செய்ய வேண்டாமா, அது அனுஷ்டானத்துக்கு கொண்டு வர வேண்டாமா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த உபன்யாசத்தை கேட்டு ஏதானும் ஒரு மாறுபாடு ஏற்பட்டுருக்குமானா அது இத்தனை நாளைக்குள்ளே எவ்வளோ மாறுபாடு ஏற்படுதோ அவ்வளோதான். அதுவும் உபன்யாசம் முடிஞ்சவுடனே அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். அதில் உபன்யாசத்தினால் ஏற்பட்ட மாறுபாடுங்கிறது என்ன தற்கால உற்சாகத்தினால ஏற்படக்கூடியது. அதனால் இதை நான் எதிர்பார்த்திருந்தா தப்பு. அதனால் அது சொல்கிறதும் இத்தனை நாள் நான் சரியாக முழுக்க செய்யலை, கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்திருக்கோம், இன்னும் பாக்கி முழுக்க செய்யணும் அப்படின்னு சொல்கிறதும் எனக்கு ஒரு அவமானமாக இருக்குது. ஏதாவது ஒருத்தருடைய மனசில் அவர்களுடைய இதுவரைக்கும் இருந்த பழக்கமானது பழக்கத்தை கொஞ்சம் மாற்ற வேணும். மாற்றினால் அவர்களுக்கு நல்லது. சில பழக்கங்கள் நல்லதுக்கு இல்லாமல் கொஞ்சம் கெடுதலான பழக்கங்கள் அநேகம் வந்துட்டுது நம்ம தேசத்தில், ஜனங்களுக்கும் வந்துட்டுது அப்படின்னு அபிப்பிராயம் இருந்ததா, அதே அவர்களுடைய பழக்கத்தை மாற்ற வேணும் என்றால் இந்த மாற்றுவதற்கு வேண்டிய ஒரு சக்தியினால் இதாகுமே தவிர உபன்யாசத்தினால் ஆகாது. அந்த சக்தி என்ன, பெருநாதன் மந்திரம் பண்ணுறதா,
இல்ல வேற ஏதாவது வசம் பண்றதா என்ன பண்றது? இதுவரைக்கும் எங்கேயாவது உலகத்துல அநேக ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையோ நல்வழி கொஞ்சம் அவனுடைய முறைய மாத்தி கொஞ்சம் வேற தினசா கொண்டு வந்திருக்கிறதோ, இது வரைக்கும் என்ன மாதிரி நடந்திருக்குன்னா, யாருக்கு ஜனங்களுடைய ஒரு பழக்கங்கள்லாம் நல்ல பழக்கமாகணும், அவர்கள்லாம் நல்ல க்ஷேமத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கோ, அந்த நல்ல பழக்கத்தை தானே அனுஷ்டிக்கணும். உபன்யாசமே பண்ண வேண்டாம். அவர் சொன்ன மாதிரி கடைசியில் தம்பரான் சொன்ன மாதிரி எங்கேயான ஒரு காட்டில் உட்காந்துருந்த அண்ணா கூட இப்போ எங்கேயோ உட்காந்துருந்தார். இப்போ நம்ம காலத்திலேயே நம் கொஞ்சம் ராமகிருஷ்ண பரமஹம்சா இப்போ ஊர் ஊராக என்னட்ட யாத்திரை பண்ணலை, ரமணர் யாத்திரை பண்ணலை, இப்போ அரவிந்த் கோஷ் யாத்திரை பண்ணலை. இருக்கிற இடத்துல ஜனங்கள் தானாக போய் சேர்றதுக்கு ஆரம்பித்தா. அவர் அரவிந்த் கோஷ் கூட இன்னொரு வேடிக்கை, அவர் கர்மயோகின்னு அவர் பத்திரிகை போட்டிருந்தார், கர்மயோகம் தான் பிரதானம்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த சன்னியாசிகள்லாம் எல்லாத்தையும் சன்னியாசிகள்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கிட்ட எங்கேயானு போய் தனியாக உட்காந்துருக்கிறதுங்கெல்லாம் தப்பு, உலகத்துக்காக உழைக்கணும் அப்படின்னு சன்னியாசாசிரமத்தினுடைய ஒரு முறைங்கிறது உலகத்தை விட்டுட்டு திறந்து விட்டு எங்கேயோ போய் உட்காந்துருக்கிறதா சன்னியாசாசிரமம்னு சொல்கிற அந்த கொள்கை அது தப்பு. உலகத்துக்காக கர்மயோகம் பண்ணுறதுங்க தான் உழைக்கிறது. அதனால் இந்த சன்னியாச முறை சரியில்லை, கர்மயோக முறை தான் சரி அப்படின்னு அதே தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தார் அரவிந்த கோஷ். ஆனால் சன்னியாசம் பண்ணிட்டு ஆச்சாரியர் ரெண்டு மூணு ஆச்சாரியர் சங்கராச்சாரியர்களோ ராமானுஜாச்சாரியர்களோ மத்வாச்சாரியர்களோ இருக்கிறப்போ எத்தீந்திரால் அவளுக்கு பேர் எத்தீந்திரால்ட்டு என்ன பண்ணியிருக்கா, ஒரு நாள் இருந்த இடத்துல ஒரு நாள் இல்லாமல் அது பாட்டுக்கும் ஒரே உலகம் முழுக்க இன்னும் ரெண்டு தரம் மூணு தரம் ஆசிரியர் சமாச்சாரம் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா அந்த சன்னியாசிகள். இவர் கர்மயோகத்தை பிரதானம் பண்ணவர், அந்த உள்ள விட்டு வெளியில் வருது இல்லைன்னு உட்காந்துருக்காரு. புத்திரமே பார்க்கக்கூடாது, அந்த உள்ள விட்டு வர்றது இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கர்மயோகியாக இருக்கிறவர். அந்த மாதிரி மாறுதலாக இருக்கு. அதனால யாரையாவது யாருடைய ஒருத்தர் பழக்கத்தை அவள் பழக்கம் அவளுக்கு நல்லதில்லை, அந்த பழக்கத்தை மாற்றணும் அப்படின்னு நமக்கு ஆசை இருந்தானா, அந்த அனுஷ்டானத்தை நம்ம செய்யணும். நம்ம மனசில் அதை நம்பிக்கை வரணும். முதல்ல உபன்யாசம் பண்ணால் கூட நம்பிக்கை இல்லாமே உபன்யாசம் விடுவோம். முதல்ல நமக்கு நம்பிக்கை வரணும். நம்பிக்கை வர்றதுக்கு அப்புறம் நம்ம முதல்ல சரி பண்ணிக்கிறதுக்கு நம்மால் முடியுமான்னு முதல்ல பார்த்துக்கணும். நீ அதை பண்ணு இது பண்ணுன்னு வெய்யறது ரொம்ப சுலபம். யாராவது ஒருத்தனுக்கு இன்னொருத்தனுடைய பழக்கத்தை மாற்ற முடியுமானால் அதுக்கு உபன்யாசமே வேண்டாம். அவன் எத்தனைக்கு எத்தனை அவனுடைய அதில் ஒரு நல்ல நம்பிக்கையும் முடிய வரைக்கும் தன்னை அவன் அடக்கிக்கொண்டு அந்தவன் அடக்கி கொண்டு அந்த மாதிரி முறையில் தன்னை சீர்படுத்தி கொண்டு இருந்தானால், அப்படி சீர்படுத்தி கொண்டவன் எவ்வளவு வரைக்கும் தன்னை சீர்படுத்தி கொண்டிருக்கானோ அவ்வளோ வரைக்கும் உலகம் சீர்படுத்து போயிடும். உலகம்னா ஆலயம் சீர்படுத்தணும்னு மனசில் நினைக்கிறானோ அவள் சீர்படுத்தி போயிடுவான். அதனால் என் அபிப்பிராயம், அது உங்களுக்கு ரொம்ப கடுமையாக தோணினாலும் கூட, உலகம் இப்போ நான் சொல்கிறபடி எல்லோரும் கேட்கலன்னு உங்களுக்கு எல்லாம் கூட ரொம்ப பரிதாபப்படுறேன்னு என்ன, ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பரிதாபப்படுறது, நான் சொன்னது ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாளே இன்னும் எல்லாம் கேட்டால் தேவையே அப்படின்னு. அந்த பரிதாபம் என்ன இதில் பண்ணணும்னா, அவளை என்ன அடைக்கின்ற முடியான சக்தி அவ்வளோதான் எனக்கு இருக்கு. என்ன எவ்வளோ அடைக்கின்றான சக்தி எனக்கு இருக்கோ அது வரைக்கும் நான் குடும்பம் இருக்கேன். இனி எவ்வளவு திரும்பணும்னு ஆசைப்படுறாளோ அவ்வளோ என பேர் நான் கொடுத்து நான் சாமியை பிரார்த்திக்கிறேன். இல்லை எனக்குறணும்னு ரொம்ப பேர் பிரார்த்திச்சா, ரொம்ப நாளாக பிரார்த்திச்சா அப்படின்னு சொல்லியிருக்க, எவ்வளவு பிரார்த்திச்சாலும் எவ்வளவு பேர் பிரார்த்திச்சாலும் எனக்கு என்ன புரியாதமாக வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறது ஒரு புரியாத சுபாவங்கிறது ஒரு தப்பு தானே அப்படின்னு, அதுதான் என்னத்துக்கு அப்படின்னு அந்த புரியாதத்தையாவது விட்டுடுவோம் அப்படின்னு புரியாதுன்னு ஜனங்கள் நினச்சிருந்தேன்னா அது ஒரு குறையாக தோன்றது, அநேகம் பேருக்கு ஒரு குறையாக தோன்றது. அது வரைக்கிட்டோம்ட்டு எல்லோரும் திருந்து வாழாசி, நான் வந்து எல்லோரும் இத்தனை பேர்
சரியா இனிமே சிகை வச்சுட்டு இனிமே சந்தியாவந்தனம் பண்ணிட்டு பிரமேஜம் பண்ணிட்டு அப்படி இருந்தா தான் வருவேன்னு சொன்னா நான் என்ன நினைச்சேன், அப்படியாவது சரி அது முடியாத காரியம் எப்படி வர்றதுன்னு தானா தள்ளி போட்டுருவாளுங்கிறதுக்காக சொன்னேன். தவிர இது நான் வரத்துக்காக இது பண்ணிட்டேன்னா அது பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் அது சாஸ்வதமா இருக்கும் இருக்காது, நான் போன உடனே அது சரியா போயிடும். அதனால இந்த காரணத்தினாலயாவது உபயோகம் இல்லாத காரியத்துக்கு எதுக்காக கூப்பிடுற பட்டத்துக்கு நம்ம அதனால பிரயோஜனம் இல்லாத காரியத்துக்கு நான் இது பண்ணுவானேன்னு சொல்லி ஏதாவது ஒரு அவளுக்கு ஒரு சமாதானப்படுத்தி பண்ணலாம்ங்கிறதுக்காக இது சொல்லுது சார். அப்புறம் வெறும் பிடிவாதத்து பிடிச்சிருக்கான்ட்டுருக்கேன்னு சொன்னா அது வேண்டாம்னு இருக்கு. ஆனா வந்ததுக்கு அப்புறம் வெறும் நிச்சயம் காலம் வந்து உபன்யாசம் பண்ணிட்டு இருப்பானே ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் வரைக்கும் அதிகமா ஒன்றும் சொல்லலாம். அதுக்கப்புறம் இது என்னத்துக்கு இந்த உபன்யாசம் பார்த்துக்கொண்டிருக்க, இதெல்லாம் ஒரு கச்சேரி மாதிரி இருக்கு, அழகா இருக்கு, கேட்கறதுக்கு திருப்தியா இருக்கு, அது எதுக்காக இந்த காரியம் செய்யணும் அப்படின்னா அது நான் நினைச்சேனோ இல்லையா தானா ஒரு பிரயோஜனம் ஏற்பட்டுருக்கு. எனக்கு தான் ஒரு சந்தேகம் தானே, ஒரு புஸ்தகத்துல விஷயத்துல சந்தேகம், ஒரு பதத்துக்கு அர்த்தம் தெரியல, இந்த பச்சளைக்கு ஏதோ ஒரு பாஷையில் புரியாத பாஷையில் இருக்கு, ஒரு பச்சளைக்கு அர்த்தம் என்ன பேர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சந்தேகம் தானா, வேறு தானே ஒரு பாஷையில் ஒரு பதத்துக்கு அர்த்தம் தெரியலன்னா நம் அதை தேடி கண்டுபிடிக்கிறதுன்னா ஒரு பத்து நாள் ஆகுது. ஒரு பத்து பேர் பேர் உட்காந்துருந்தானா அந்த சமயத்தில் எடுத்து போட்டால் சட்டுன்னு எந்த சந்தேகமாக இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று தெரிஞ்சிருக்கு, உடனே அதுக்கு தெளிவு ஏற்பட்டு போயிடுறது. அந்த மாதிரி ஜனங்கள்லாம் நிறைய பட்டணத்தில் வந்து கூடியிருக்காப்போ, படித்தவாளும் நிறைய கூடியிருக்கா, சாஸ்திரத்தில் படித்தவாளும் கூடியிருக்கா, லௌகீகத்தில் படித்தவாளும் கூடியிருக்கா, அன்னைக்கு பாஷையில் படித்தவாளும் கூடியிருக்கா, இந்த மாதிரி கூடியிருக்கிற வாழ்க்கத்தில் நாம் சில அபிப்பிராயங்கள்லாம் வச்சுட்டுருக்குவேன். இந்த அபிப்பிராயங்கள்லாம் சரியா ஏறுறதா, எல்லாரும் சரியா எடுத்துக்கிறாளா, முதல்ல அபிப்பிராயம் சரியா இருந்தா அப்புறம் அந்த அபிப்பிராயத்துல நமக்கு நம்பிக்கை வருதா, அதுக்கப்புறம் நாம அனுஷ்டானம் பண்ண முடியுறதாங்கிற அப்புறம் பின்னால பாத்துக்கும். அந்த மாதிரி நமக்கும் திடமான நம்பிக்கை வந்து நாமும் நம்ம அடைச்சிட்டு நம்ம அனுஷ்டானம் பண்ண முடியாத சக்தி வந்ததுனா அப்ப ஏதாவது நான் ஆரண்டு பிரியமா இருக்கும், அவளுக்கும் கொஞ்சம் அந்த சக்தி அவளுக்கும் வரும். அது இல்லாம நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தானா அது பிரயோஜனம் இல்லாத காரியம். நான் ஏதாவது சொல்லிட்டு இருந்தா கூட அதெல்லாம் வாபிஸ் வாங்கிடுறேன். அதனால நான் வந்ததுல எனக்கு ஒரு பிரயோஜனம் ஏற்பட்டது, நிறைய என்னென்னமோ அபிப்பிராயங்கள் ரொம்ப நாளாக இருந்ததுல தோணிலே இருந்தது, அதெல்லாம் நிச்சயம் ஆயிரக்கணக்கான ஜனங்களை வச்சுண்டு அதுலேயும் அநேகமாக படித்த ஜனங்களையும் வச்சுண்டு சொல்லிகிட்டே இருந்தோம்னா அவன் அநேக உபன்யாசங்களை நான் இது அப்படிதானா அப்படிதானே நானே எனக்கு சந்தேகத்தை கேள்வி கேட்டு அநேகம் பேர் அதுவும் சொல்லியும் இருக்கேன். பாதி உபன்யாசம் நான் கேட்டு அவள் பதில் சொல்ல முடியாத உபன்யாசங்களும் பாதி இருந்திருக்கு. அதுவும் அநேகமாக இந்த இப்போ இந்த சாத்திரை மாசத்தில் சாத்திரி கீதோபன்யாசங்கிறதுல நான் உபன்யாசம் பண்ணதே குறைச்சல் இருந்த உபன்யாசம் பண்ணதான் ஜாஸ்தி. அதனால ஒவ்வொருத்தரையும் உபன்யாசம் பண்ணிட்டு அதுதான் அப்பப்போ தெளிவுபடுத்தின விஷயங்களை. அதனால நாம் சில அபிப்பிராயங்கள் என்னன்னா ஒரு நாளாக 50 வருஷம் பெருன்னு உட்காந்துருந்தோம்னா உள்ளே உட்காந்துருந்தோம்னா வீடு வாசல் அந்த பொறுப்பு பொறுப்பு இல்லாமல் சுவாமியில் போய் உட்காந்து 50 வருஷம் உள்ளே உட்காந்துருந்தா என்னென்னமோ மனசில் தோணின்னு இருக்க முடியாது. அந்த தோணினதெல்லாம் சரிதானே அதெல்லாம் அலசிவிடுவோம் அந்த எண்ணம் இல்லை, தானே அலசி முடியாத பிரயோஜனம் ஏற்பட்டுது இங்கே வந்ததுனால. ஏன்னா வரலேன்னு சொல்லிட்டு இருக்காளே, பிடிவாதம் சொல்லிட்டு இருக்காளேன்னு அப்படி தோணாமல் இருக்கணும் ஜனங்களுக்குன்னு அதுக்காக போயிருப்பேன்னு போனேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக 10 நாள் இருப்போம்ட்டு மெயில் பேப்பரில் கூட போட்டான், 10 நாள் ஸ்டேனே போட்டான், 13 நாள் ஸ்டேயோ 11 நாள் ஸ்டேடோ முதல்ல வந்த நாளே போட்டான். நானும் இப்படி கிராக்கி பண்ணிட்டு தான் இப்போ 1.5 வருஷம் ஆகிட்டு எனக்கு. அதனால முதல்ல உபன்யாசம் பண்ணுற உத்தேசமே இல்லை. இருந்ததுக்கப்புறம் இப்படியே ஏதாவது வெறுணு இருக்கிறத வெறுணு இருந்தால் வெறும் உட்காந்துருக்கோம், இல்லைனா வெறும் பேச்சா போகிறது, இல்லைனா ஜனங்கள் தரிசனம் வருது, அதுவும் சிரமமாக தான் இருக்கும் உடம்புக்கு. அந்த சிரமத்துக்கு இதையாவது இதோ நமக்கு தோணு அபிப்பிராயங்கள் சொல்லிகிட்டே இருப்போமே இல்லை இருக்கு. அதில் கொஞ்சம் அதை கிரகிக்கப்படிவா இங்கே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி கிடப்பா இந்த ஊரில் கிரகிச்சு அந்த சமயத்தில் சட்டின உபன்யாசம்னு பதில் சொன்னால் கூட தனித்தனியாக அதை பேசிக்கிற சமயத்தில் கொஞ்சம் அதுலேருந்து நமக்கு கொஞ்சம் தெளிவு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால அது பிரயோஜனப்பட்டு எனக்கு. இப்போ நான் பட்டணத்துக்கு வந்ததுக்கு காட்டிலும் அநேக அபிப்பிராயங்கள் எனக்கு இன்னும் கொஞ்சம் தெளிவுபட்டுருக்கு, அது ஒரு பிரயோஜனம். இப்போ இங்கே வந்ததுக்குடைய பிரயோஜனம் எனக்கு தெளிவுபட்டுருக்கு. அதனால நான் உத்தேசமே நீங்கள்லாம் முந்தியும் நீங்கள்லாம் அனுஷ்டானம் பண்ணணுங்கிற உத்தேசமும் இல்லை, பின்னாலேயும் அனுஷ்டானம் பண்ணுங்கிற உத்தேசமும் கிடையாது, நீங்கள் அதை பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை, தானாக உங்கள்கிட்ட எனக்கு பக்தி வந்ததுன்னா தானாக பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சு. ஆனால் இதுவரையும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறதுன்னா அவ்வளோ பக்தி வந்திருக்குன்னு அர்த்தம், முழுக்க வரலன்னா அவ்வளோ பக்திக்கு நான் இன்னும் பாத்திரமாகலேன்னு அர்த்தம். அதனால ஏன் நான் பாத்திரமாகலைன்னா நான் என்ன சுத்திப்படுத்துக்கல அப்படின்னு அர்த்தம். அதனால நான் என்ன சுத்திப்படுத்திக்கணும்னா சுவாமிகிட்ட உங்களுக்கு எல்லாம் நல்ல இப்போ கடைசியில் நம்ம
கவர்னர் ஜெனரல் அவர் சொன்ன விஷயத்துல நமக்காக பகவான பிரார்த்திங்கன்னு சொன்னார். அவர் கேட்டுறது அப்படி மரியாதையா கேட்டார், எனக்காக பகவான் பிரார்த்திச்சுக்கலாம், எனக்கு பகவான பிரார்த்திச்சுட்டா நான் சுத்தமாயிட்டா நீங்களாம் சுத்தமாயிடுது, என்னென்ன உங்களுக்கு எல்லாம் அன்பு இருக்கிறதுனால ஏன்னா எனக்கு பகவான் அனுகிரகம் பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு எல்லாம் தானா அனுகிரகம் வந்து வந்துடுறது அப்படின்னு, உங்களுக்கு எல்லாம் வந்து நல்ல புத்தி வரணும், நல்ல தர்மத்துல சத்தம் வரணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறது காட்டிலும் எனக்கு நல்லா அந்த அனுபவம் வரணும், எனக்கு வரணும்னு அந்த நான் பிரார்த்திச்சேன்னா அதான் அர்த்தம் இருக்கு, இன்னும் நான் வச்சுருட்டேன் இதில். அதனால அவர் சொன்னாலும் சொல்ல வரணும் அதுதான் அது ஒன்றும் வழி, வேற எல்லாம் வரணும் வேற வழியே கிடையாது. அதனால இதெல்லாம் விஷயங்களை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்குவோம், அந்த தெளிவுபடுத்தின விஷயங்களை அது அதுக்கு உபயோகப்பட்டது நான் இங்கே இந்த 1.5 வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் அதை நான் அனுஷ்டானம் பண்ண வேண்டியது அப்புறம் என்னுடைய கடமை, என்ன நான் என்ன அதை பண்ணின்றது என்னைக்காவது பண்ணிட்டு என்ன முடிஞ்சுதானா, அப்போ நீங்களாம் ரோகம் முழுக்க ஆதாரமே இருக்காது அப்படிங்கிற அர்த்தம். ஏன்னா என்ன இவ்வளவு ஜனங்களும் நீங்கள் நினைச்சிட்டு இருக்க ஒரு பழக்கம் ஏற்பட்டு போச்சு, எனக்கு பழக்கம் எனக்கு நல்லா என்ன நான் சுத்தம் பண்ணிக்கிறதுக்கு முடிஞ்சுதானா, எனக்கு தெரியாதவா கூட சுத்தமாயிடுவா. ஆகிய நீங்கள்லாம் இவ்வளவு ஜனங்கள் நித்தியம் ஒரு 1.5 வருஷம் பழகி இவ்வளோ ஆகிட்டு ஆனால் நீங்கள் சுத்தப்படுறதுல சந்தேகமே இல்லை. அதனால் நான் பண்ண வேண்டியது பிரார்த்தனை பண்ணி என்ன சுத்தப்படுத்திட்டு நான் எதை இப்போ நல்லா ஏதோ சாஸ்திரம் அஸ்திரம் அது லௌகீகம் எல்லாத்தையும் கலந்து கலந்து இதுதான் தத்துவம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு என்ன மனசில் நான் முடிவு கட்டின்னு இருக்கேன்னா, இப்போ இந்த 1 வருஷம் உபன்யாசம் பண்ணதுலேருந்து அதே அனுபவம் கொண்டது பெரிய காரியம். ஒரு சின்ன ஃபோட்டோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கே சிரமமாக இருக்குது, ஒன்று கொண்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுங்கிறது குடும்பத்தில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது எவ்வளோ சிரமமாக இருக்குது, ஒவ்வொரு மனுஷனுடைய லைஃப் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது எத்தனை சிரமமாக இருக்குது, விஷயம் தெரிஞ்சால் கூட அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் தான் வந்து சரியாக ஃபோக்கஸ் ஆகிறதுங்கிற இதில் இந்த ஃபோக்கஸ் ஆகிறது தான் கஷ்டமாக இருக்குது ஒரு வாழ்க்கையிலையும். அந்த ஃபோக்கஸ் நான் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டேன்னா அப்புறம் உங்களுக்கெல்லாம் தானாக ஸ்ரத்த வந்துடும், அது இல்லைன்னா அதுக்காக உங்களுக்கு குத்தம் இல்லை. அதனால் நீங்கள் இதுக்காக கஷ்டப்பட வேண்டாம், நம்ம பிரியா சொன்னாலே நம்ம பண்ணலையே பண்ணலையே அவாழ்ஞ்சினாலே இவாழ்ஞ்சினாலே அப்படின்னு துக்கப்பட்டால் துக்கம்தான் மிச்சம். அதனால் ஒன்றும் துக்கப்பட வேண்டாம், ஏதோ நாங்கள் வந்து ஏதோ இந்த மாதிரி விஷயங்களை சவகாசப்பட்ட சமயத்தில் இப்படியே நாம் வந்து அலசிக்கிற மாதிரி அலசிங்க அவ்வளோதான் முடியும். அதுக்கு மேலே அனுஷ்டானம் பண்ணுறதுங்கிறதுக்கு நம்முடைய பழக்கம் தான் காரணம். இவ்வளவு தூரமாவது இங்கே இந்த விஷயத்துக்கு பாக்கி எத்தனையோ விஷயங்களுக்கு ஜனங்கள் சேர்ந்து இந்த விஷயங்களை ஒரு கண்ணுக்கு ஆனந்தமாக ஒரு பாட்டு கேட்குறதோ அல்லது ஒரு சித்திரமான ஒரு படங்கள் பார்க்குறதோ ஒரு நாடகங்கள் பார்க்குறதோ அல்லது நாட்டியங்களை பார்க்குறதோ இப்படி அதில் இந்திரியங்களுக்கு தற்கால விஷயம் இருக்கிறதுல ஜனங்கள் நிறைய சேர்றது, அது இல்லாமல் ஒரு கதைகளை கேட்குறது அப்படின்னு பரந்தநாதேஸ்வரர் கதை சொல்கிறேன் சிவராமகிருஷ்ணன் பாகவதம் சொல்கிறேன்னா அதில் ஒரு கதையில் இருக்க முடியாது, அது கதாத்வாரா கொஞ்சம் தர்மம் அங்கே ஒரு கதையை வச்சுருந்து தர்மம் சேர்றது அப்படி அதுக்கு ஜனங்கள் சேர்றது. இல்லாமன்னா ஒரு பெரிய இராஜாங்க கட்சிகள் அனைத்து இதுகள் இருந்தானா அதில் இராஜாங்கத்திலேருந்து பெரிய மனுஷன் இருந்தாலும் சரி ஜனங்களுடைய ஒரு ஒரு கட்சி அபிமானத்திலாலும் சரி அதையும் ஜனங்கள் சேர்றது. அது ஒன்றும் இல்லாமல் இந்த மாதிரி சத்விஷயங்களை ஏதோ கதையும் இல்லை பாட்டும் இல்லை கூத்தும் இல்லை கட்சியும் இல்லை ராஜாங்க சம்பந்தமும் இல்லை, இருந்தாலும் இந்த விஷயங்களை பற்றி நான் அலசறதுக்காக எனக்கு நீங்கள்லாம் உபயோகப்பட்டேன், அதனால் நீங்கள்லாம் க்ஷேமமாக இருங்கோ அதுக்கு நீங்கள் உபயோகப்பட்ட வரையும் தான் முடிஞ்ச சமயத்தில் அதை ஞாபகப்படுத்திங்கோ, அதான் ஞாபகப்படுத்தின்னா ஊரம். இந்த வேதத்திலே சொல்லியிருக்கு அஸ்வமேத யாகத்தை பற்றி சொல்கிறப்போ இந்த அஸ்வமேதத்தை ஏன் மொத்தம் பண்ணுறானோ அவன் வந்து பெரிய மகாபாபங்களை எல்லாம் தாண்டி விடுறான், இந்த அஸ்வமேதங்களை பண்ணுறது மாத்திரம் இல்லை இந்த அஸ்வமேத பிரகாரம் என்னதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானே அவனும் இந்த மாதிரி பெரிய பிரம்மஹத்தியெல்லாம் தாண்டி விடுறான்னு அந்த மனசு ஒரு தரம். இப்போ நான் அவங்களெல்லாம் வச்சுட்டு 1.5 வருஷம் அநேக விஷயங்களை சர்ச்சை பண்ணி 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 அலசி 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 எனக்கு ஒரு தெளிவுபடுத்தினேன்னு சொன்னேனே, அந்த மாதிரி அநேகம் பேர் தெரிஞ்சவளும் இங்கே சேர்ந்துருக்கிறதுனால நான் தெளிவுபடுத்தினேன். அந்த மாதிரி நீங்களும் அதே மாதிரி அது ஒன்று மாதிரி இதெல்லாம் நான் என்னமா இருக்கணும் நான் இருக்கிறது எப்படி அப்படிங்கிறத மனசில் மாத்திரம் சாவகாசம் இருக்கிற சமயத்தில் ஆலோசி பார்த்துங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் அனுஷ்டானம் பண்ணுங்க அனுஷ்டானம் பண்ணாதான் பாவம் இல்லைனா நமக்கு நன்றி நன்றி இல்லாதவா நீங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் தப்புன்னு என்ன அபிப்பிராயம் ஒன்று சொல்லணுமானா இது நான் சொல்றேன். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க எப்படி இருக்கணும் அதுக்கும் இருக்கு எவ்வளோ தூரம் வித்தியாசம் இருக்கு, இப்போ நம்மளால எவ்வளோ முடிகிறதா முடியுமா முடியாதா இல்லாமல் முடியாதவனா அதான் அதுதாவது நல்லது அப்படிங்கிறதையாவது மனசுல நினைச்சிருந்தா போறோங்கிறதான் என் அபிப்பிராயம். உங்களை அனுஷ்டானத்தை மாத்துறதுங்கிறது பெரிய காரியம். இப்போ நானே என்னுடைய அனுஷ்டானத்தில் மாற்ற முடியலன்னா அப்புறம் என்ன நம்பின்னு இருக்கிறவ நீங்கள் நான் பண்ணிட்டு தான் உங்களை இது பண்ணணும். ஸ்வயந்தரிதமட்சமாக கசமசவு பரான் பாரியத்துன்னு சாஸ்திரம் இருக்குது. அதனால்
ஏதானு பெரிய மதாச்சாரியா எல்லாம் வந்து ஒரு மதங்களை புரட்சி பண்ணி பெரிய அநேக ஜனங்களை ஒரு அவா காலத்துல பெரிய சாந்தாலாயும் இந்தாலாயும் அநேக பேர் இப்போ அந்தந்த காலத்துல ஒரு மத ஸ்தாபகால் பண்ணினான்னு சொன்னா அது காரணம் அவள் வந்து அதே மாதிரி அனுஷ்டிச்சுருந்தா அதே மாதிரி தன்னுடைய வாழ்க்கையே அந்த மாதிரி சீர்படுத்தி சரிபடுத்திருக்கூடிய சக்தி அவளுக்கு இருந்தது. அதனால தான் லோகம் முழுக்க ஒரு மதஸ்தாபனம் ஆனது அப்படியாச்சு. அது இல்லாமல் வெறும் உபன்யாசம் பண்றதுனால உலகம் முழுக்க சரியா போறதுங்கிறது நினைக்கிறதே தப்பு. அந்த மாதிரி நான் நினைச்சிருந்தா கூட நான் நினைச்சது கூட தப்பு தான், சரியா போறது உண்டு. அதனால நான் நினைக்கவும் இல்லை. அதனால நான் வந்து நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் பகவானே, இவ்வளவு தூரம் நீங்கெல்லாம் உபகாரமா இருந்தீங்க எனக்கு இந்த ஒரு சாஸ்திர விஷயங்களை சொல்றதுக்கும் கேட்கறதுக்கும் உற்சாகமா அதை வந்து கவனிக்கிறதுக்கும் சர்ச்சை பண்றதுக்கும் சந்தோஷப்படுறதுக்கும் அதுல ஏதாவது இது இருந்தானா அதுகளுக்கு சந்தேகம் கேட்கறதுக்கும் இல்ல ஆட்சேபங்கள் இருந்தானா இப்படி இருக்கு அப்படின்னு கேட்கறதுக்கும் இதுக்கெல்லாம் நீங்கெல்லாம் எனக்கு இத்தனை நாள் 1.5 வருஷம் உபகாரமா இருந்திருக்கு. அந்த விஷயத்துல எனக்கு ரொம்ப தெளிவு கொடுத்துட்டேன்னா இன்னும் கொஞ்சம் பகவானை நான் பிரார்த்திச்சுட்டு இருக்கேன், என்ன பகவான் வந்து சுத்தப்படுத்தி என்னை சுத்தப்படுத்தணும்னு ஒரு பிரார்த்தனை பகவானது நான் பண்ணிக்கணும் பண்றேனா இல்லையா பண்ணிக்கணும்னு நினைவாது இருக்கேன். இப்போ பண்ணும் இப்போ இப்போ இந்த பேசுறதுனாலதான் அந்த நேரமாவது வருது, இல்லாமல் அது கூட வராது பேசுறதுனால. அதில் அதை நான் பண்ணிக்க வேண்டியது என்னுடைய கடமை. அப்படி பண்ணி என்னைக்காவது எனக்கோ இன்னும் யாருக்கோ யார் இருந்த முடிவு பண்ணாலும் சரி யாருக்காவது அந்த மாதிரி பகவதனுக்கு ஏற்பட்டு அவ்வளவா தன்னுடைய ஆத்மாவை சரியாக சீர்படுத்திட்டாங்கன்னா அப்போ சற்று லோகம் முழுக்க சரியாயிடும். அப்போ அப்போ அந்த மாதிரி அனுஷ்டானங்கள் முழுக்க மாறணுமானா அந்த மாதிரி சரியாகும். அப்படி மாறலன்னா புத்தினாலேயாவது அப்பப்போ ஆலோசிச்சுண்டு கொஞ்சம் கொஞ்சம் நாம் தெளிவுபடுத்திருந்தா இது நல்லது அப்படிங்கிற எண்ணமாவது இருந்ததுன்னா அதுவே நமக்கு க்ஷேமத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு. புத்தினாலேயாவது இது நல்லது, நாம் இருக்கிறது நம்மளால முடியல, அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது எப்போ முடிகிறதோ அப்போ வந்து பூர்த்தி ஆகட்டும் அப்படிங்கிற எண்ணமாவது இருந்து இருக்கிறதான் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அதனால இப்போ வந்து இதனால நாம் எல்லாரும் பெரிய வாசனத்தை அனுஷ்டானம் பண்ணணும்னு அனுஷ்டானம் பண்ணணும்னு நான் சொல்லி நாம் பகவானிடத்தில் சொல்லணும். இதுவிட எல்லாரும் அனுஷ்டானம் பண்ணல, நான் அனுஷ்டானம் பண்ணணும்னு பகவான் சொன்னால் தானா அனுஷ்டானம் லோகத்தில் இந்த ஒன்று இருக்கும். அந்த மாதிரி எங்க காரியம் அது, அதை நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னா பார்த்துக்கலையா எங்க காரியம் அது. உங்கள் காரியம் இந்த மாதிரி மனசில் இந்த மாதிரி அப்பப்போ எது நாம் எப்படி இருக்கோம் இன்னும் எப்படி இருக்கணும் அதுக்கு அதுக்கும் வித்தியாசம் என்ன, சரி நம்மளால் முடியலை முடியாமலும் அதுதான் நல்லது அப்படிங்கிற எண்ணமாவது உங்களுக்கு இருந்துருக்கிறது பெரிய க்ஷேமம் அப்படின்ட்டு பண்ணுறது. எல்லாரும் இவ்வளவு ஜனங்களுடைய ஒரு பழக்கம் வழக்கம் வந்ததுனால எனக்கு வேற பொழுதுபோக்கு இல்லாமல் இந்த நல்ல பொழுதுபோக்காச்சு. இந்த 1 வருஷம் 1.5 வருஷம் நிச்சயம் ராத்திரி 2 மணி 3 மணி இதுலேருந்து நல்ல பொழுதுபோக்காச்சு. அதனால் எல்லாருக்கும் மொத்தத்தில் எல்லாருக்கும் ஒரு நல்ல பிரவர்த்தி ஏற்பட்டு எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணுங்கிற மொத்தமான ஒரு பிரார்த்தனையை நான் பகவானிடத்தில் நான் செய்ய வேண்டியது. எனக்கு ஏதானும் உங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவேன் சக்தி பகவான் கொடுத்தாருன்னா அந்த அனுகிரகம் பண்ணுறேன் உங்களுக்கு. எப்பவும் நல்ல நல்ல சித்தவர்த்தியோட ஒரு குறவு இல்லாமல் இகலோகத்திலையும் ஒரு ஈதிவாசம் இல்லாமல் க்ஷேமமாக இருந்துட்டு நம்முடைய சந்ததிகளும் நல்ல வழியில் வரும்படியாக ஒரு எண்ணம் ஒன்றும் மனசில் இருந்துட்டு இருக்கணும். அது அனுஷ்டானத்தில் தானாக வருது ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தினால தான சுயமாக ஏற்படுத்து அப்படின்ட்டு அதைத்தான் உங்களிடத்தில் சொல்லணும்ட்டு. அதனால இனிமேல் உபன்யாசம் பண்ணுறவா இனிமேல் எப்போ உபன்யாசம் பண்ணாலும் பிரியாசனத்தில் கொஞ்சமாவது நாம் அனுஷ்டானம் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப குறவாக இருக்குங்கிற வார்த்தை கூடாது அப்படின்ட்டு அர்த்தம். எல்லாரும் யோகாசனஸ்தான் சுகினோகம்ங்கிற ஒரு எண்ணம் இருக்கு, அந்த எண்ணம் தான் நம்மளால முடியும். அதுக்கு மேலே முடிகிறதுங்கிறது வெறும் வெறும் பேரழிதான் பேச்சு தான் அது. அந்த எண்ணமாவது நமக்கு இருந்துன்னு இருக்கட்டும், அந்த எண்ணத்தையாவது நான் இருந்துன்னு நம்ம சுகமாக இருப்போம் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு. இதில் ஒரு தப்பு இருக்கு, இத்தனை சொன்னதில் ஒரு தப்பு இருக்குன்னு சொன்னேன். அந்த தப்பு அவ சொன்னதில் உங்களுக்காக நான் பிரார்த்திக்கிறதுன்னு சொன்னது இல்லை, எனக்காக நான் பிரார்த்திச்சுன்னா உங்களுக்காக அப்புறம் எல்லாரும் சேர்த்து நீங்கள் வேற நான் வேற இல்லை எல்லாரும் சேர்ந்து தான் நான் எனக்கு பிரார்த்திச்சுட்டா உங்களுக்கு எல்லாம் பிரார்த்திச்சு பண்ண மாதிரி எல்லாம் அகதியோட பிரார்த்திச்சுக்கேன். நம பார்வதி பதயே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னபதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவை பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு. அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ. சந்நியாசாஸ்ரம சிகராய நமஹ. காஷாய தண்டதாரிணே நமஹ. சர்வ பீடாபஹாரிணே நமஹ. ஸ்வாமிநாத குரவே நமஹ. கருணாசாகராய நமஹ. ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ. சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ. ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நமஹ. தர்ம பரிபாலகாய நமஹ. ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வத்யாச்சாரியாய நமஹ. ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ. சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ. காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ. கைலாச சிகரவாசாய நமஹ. ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ. சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ. லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ. ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ. சர்வ பாபஹராய நமஹ. தர்ம ரக்ஷக சந்துஷ்டாய நமஹ. பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ. சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ. சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ. சர்வலோக பிதாமஹாய நமஹ. பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ. பிரம்மண்ய போஷகாய நமஹ. நானாவித புஷ்பார்ச்சிதபதாய நமஹ. ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ. பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ. சர்வஜ்ஞாய நமஹ. சர்வசராசர வியாபகாய நமஹ. அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ. மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ. அபயஹஸ்தாய நமஹ. பயாபகாய நமஹ. யஜ்ஞ புருஷாய நமஹ. யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ. யஜ்ஞ சம்பன்னாய நமஹ. யஜ்ஞ சஹாயகாய நமஹ. யஜ்ஞ பலதாய நமஹ. யஜ்ஞ பிரியாய நமஹ. உபமான ரஹிதாய நமஹ. ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ. சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ. ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ. தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ. ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ. கோடி சூரிய துல்ய தேஜோமே ஷரீராய நமஹ. சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ. அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ. குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ. கனகாபிஷிக்தாய நமஹ. ஸ்வர்ண வில்வதள பூஜிதாய நமஹ. சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ. மூக வாக்தான நிபுணாய நமஹ. நேத்ர தீக்ஷாதானாய நமஹ. த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ. கான ரச பிரியாய நமஹ. பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ. சகல கலா சித்திதாய நமஹ. சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ. அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ.
அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ. நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ. பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ. பாதயாத்திரா பிரியாய நமஹ. நானாவித மத பண்டிதாய நமஹ. ஸ்ருதிஸ்மிருதி புராணஜாய நமஹ. தேவயக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ. ஸ்ரவணானந்தகதகீர்த்தையே நமஹ. தர்ஷனானந்தாய நமஹ. அத்வைதானந்தபரிதாய நமஹ. அவ்யாஜ கருணாமூர்த்தையே நமஹ. சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ. ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ. தண்டகமண்டலோஹஸ்தாய நமஹ. வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ. ராமகதா ரசிகாய நமஹ. வேத வேதாங்க ஆகமாதி சகலகலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ. ஹிருதய குஹாசயாய நமஹ. சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ. கேதாரேஸ்வரநாதாய நமஹ. அவித்யாநாசகாய நமஹ. நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ. லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ. லிங்கஸ்வரூபாய நமஹ. சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ. காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ. ஜிதேந்திரியாய நமஹ. சரணாகத வத்சலாய நமஹ. ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ. டமருகநாத வினோதாய நமஹ. விருஷபாரூடாய நமஹ. துர்மத நாசகாய நமஹ. ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ. மிதாஹாராய நமஹ. மிருத்யுமோசக சக்தியாய நமஹ. ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ. தாசானுக்ரஹ காரகாய நமஹ. அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ. சர்வலோக க்யாதசீலாய நமஹ. வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ. ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. பரமேஷ்டி குருப்யோ நமஹ. பராத்பர குருப்யோ நமஹ. குரு பரம்பராபியாம் நமஹ. குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம். நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாழ்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாயிருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவாசரணம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன்
அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே டையிலாவுடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே
ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர் வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலை மகள் காண திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம், பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.